நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் டு பிரியா கேலரிஸ். இன்ஸ்டாகிராமையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. நியூ இயர் அன்னைக்கு நைட்டு நான் என் கையில் மெஹந்தி போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா அல்ஃபாம் சிக்கனுக்காக நம்ம கொஞ்சம் ப்ரிப்பரேஷன்லாம் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஒரு குட்டி கடாயில் சோம்பு, ஜீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இன்னொரு பாத்திரத்தில் காஞ்ச மிளகாயை நல்லா தண்ணியில் ஊற வச்சுருந்தோம். ஸோ அதையும் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்க வேண்டியதான். நமக்கு அந்த பேஸ்ட்டோட திக்னஸ்க்காக ஆனியன், கேப்சிகம், அப்புறம் கொரியாண்டர் லீஃப் எல்லாம் எடுத்து அதையும் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு இன்னும் நல்லா கிரைண்ட் பண்ணி ப்ரிப்பரேஷன்லாம் நியூ இயர்க்காக நாளே நாங்கள் மேரினேட் பண்ணி வச்சிட்ருக்கோம். சிக்கனை நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி அதில் லெமன் ஜூஸில் கொஞ்சம் நேரம் சோக் பண்ணி வச்சுருந்தோம். அதில் பெரி பெரி மசாலா ப்ளஸ் மிக்சட் ஹர்ப் ஆச்சு. நம்மளோட பேஸ்ட்டையும் எடுத்து அதில் போட்டு டொமேட்டோ சாஸ் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். நல்லா மேரினேட் பண்ணி அந்த சிக்கனை ஓவர் நைட் நம்ம வச்சாச்சு. மீன்வைல் நானும் என் கையில் மெஹந்தியை ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்ட்டாக நம்ம கோலம் போடுறதுக்கு போயாச்சு. என்னடா ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோன்னு பார்க்குறீங்களா? ஸோ கஸ்டர்டுக்காக நம்ம கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி அதெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. 1 லிட்டர் பாலில் தண்ணியே கலக்காமல் அதை நீங்கள் நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. 1 கப் ஆஃப் சுகர் எடுத்துக்கோங்க. எல்லா ஷாப்லேயும் நமக்கு கஸ்டர்ட் பவுடர் கிடைக்கும். ஸோ அதை லம்ஸ் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கட்டி பிடிக்காமல் நீங்கள் நல்லா அதை கலந்து விட்டுட்டு ஆல்ரெடி நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்தா அந்த மில்கில் அந்த மிக்சரை போட்டுற வேண்டியதான். லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் அதை நீங்கள் சாப் பண்ணிவிட்டு அதில் கலந்துக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்மளோட கஸ்டர்ட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நாங்கள் கூலாக சாப்பிட போகிறோம். ஸோ ஓவர் நைட் நாங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுட்டு நியூ இயர் அன்றைக்கி தான் சர்வ் பண்ண போகிறோம். இதெல்லாம் முடிச்சு தூங்கியாச்சு. மார்னிங் ஃபர்ஸ்ட்டு ஒர்க்காக நான் என்னோடய மெஹந்தியை தான் எடுக்கிறேன். ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும். திஷ்வாலாம் புது ட்ரெஸ் போட்டாச்சு. கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு நம்மளோட லஞ்சை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறோம். நமக்கு சோறு தானே முக்கியம். ஸோ பிரியாணி இன்னொன்னே எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயாச்சு. நானும் திஷ்வாவும் கொஞ்சம் ஹேக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த வீடியோவும் நம்மளோட யூடியூப்பில் சீக்கிரம் போஸ்ட் பண்ணுவோம். வயசான கட்டி ஆகிட்டு ஆல்ஃபான் சிக்கன்ன்றது ஒரு அரபிக் ரெசிபி. அதை தான் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணுறோம். நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்ததை எடுத்து ப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜியில் நம்ம அழகாக ப்ளேஸ் பண்ணியாச்சு. அவனே வேறு லஞ்சு சாப்பிட்றதுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டே இருந்தார். சிக்கனை இடையில 2 டைம் எடுத்து அது மேலே பட்டர் அப்ளை பண்ணிக்கிட்டோம். மேக்ஸிமம் டைம் அந்த டெம்பரேச்சரில் வச்சு குக் பண்ணதால் நம்மளோட சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இது ரொம்ப வரியா சிக்கன் நல்லாவே குக் ஆகிருக்கு. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது, ஜூஸியாக. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிரியாணியோட ஃபுல் லென்த் வீடியோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கஸ்டர்டு எல்லாமே நாங்கள் வச்சு பிளேட்டிங் பண்ணியாச்சு. ஸோ நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு நல்லா தூக்கம் போட்டுட்டு ஈவினிங் ப்ரௌனி கூட சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தேன். ப்ரௌனிக்கு பெல்ட் சேஞ்ச் பண்ணியிருந்தோம். இவருக்கு மட்டும் தனி ஒரு vlog எடுத்திருக்கோம். அதுவும் நம்மளோட யூடியூப் சேனலில் சீக்கிரமே வரும். ஹே கைஸ், டைம் 9:30 ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம vlog-ஐ இதோட முடிச்சுக்கலாம். இன்னைக்கு திஷ்வா என்ன சொல்ல நினைக்கிற? நியூ இயர் ஓகே, சேஃபாக எல்லாரும் நியூ இயரை செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. அண்ட் எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. இனிமே வரப்போகிற நாட்களில் எல்லோரும் ஹெல்த் அண்ட் வெல்த்தோடு இருக்கணும்னு கண்டிப்பாக கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிப்பேன். அப்படி தான் இருக்கணும். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நம்ம பார்க்கலாம். Until then, bye. Subscribe to Priya Galleries. மறக்காம என்ன பண்ணணும்? Subscribe பண்ணிடுங்க. Bye bye.